ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சவுகார்பேட்டைக்குள்ளே வந்திருக்கோம். எல்லாருக்கும் அன்முல் லஸ்ஸி தெரியும். ஆனால் இங்கே நான் ஒரு புது கடை கண்டுபிடிச்சிருக்கேன். நீங்கள் அந்த கேசர் மில்க்கு சூப்பராக இருக்குது. பையா கிட்ட நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். நிஜமாகவே இந்த கேசர் மில்க் வந்து சிட்டியில் எங்கேயுமே அவ்வளோ டேஸ்ட்டாக கிடைக்காது. நம்ம பையா கடை பேர் பார்த்தீங்கன்னா இங்கே ராஜஸ்தான் புகழ்பெற்ற பாசுந்தி அப்படின்னு வச்சுருக்காரு. அபுல்கட்டா இதெல்லாம் போட்டிருக்கேன் இந்த கடை. பையா பார்த்துக்கோங்க. பையா உங்கள் பேர் நான் சுரேஷ். மின்டி ஸ்ட்ரீட் உள்ளே வந்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கடை இருக்கும். நான் உங்களுக்கு லொக்கேஷன் சவுகார்பேட்டை லொக்கேஷன் ஸ்ட்ரீட்டில் தான் இருக்கேன். நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், எனக்கு டிஎம் போடுங்க. நான் உங்களுக்கு லொக்கேஷன் எல்லாம் நம்பர்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். ஜெயின் கோயில் கிட்டே லேண்ட்மார்க் வந்து ஜெயின் கோயில் கிட்ட அங்கே வந்தீங்கன்னா வந்துடுவீங்க. பையா கடைக்கு சூப்பர் கேசர் மில்க் பாசுந்தி எல்லாமே நல்லா இருக்குது.